जय यशोदनन्दन प्रजनरञ्जन यमुनतीरावनसारी जय राधमाधव जय कुञ्ज बिहारी हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. மாதாஜி நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டுமா? ஏக்நாத் மாதாஜி. ஓகே மாதாஜி பண்ணுங்க. நான் பண்ணிட்டு நான் அடுத்த கிளாஸ் போறேன் மாதாஜி. ஓகேம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. ஓகே மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். கிளாஸ் முடிஞ்ச உடனே நீங்க வந்து வைண்ட் அப் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாருமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பக்தர்கள் எல்லாமே வாலண்டியர்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. நம்ம வந்து செப்பரேட்டா நம்ம வந்து இதுக்கு உண்டான கிளாஸ் நம்ம வந்து எல்லா அட்மினுக்கும் சேர்த்து செப்பரேட்டா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணி அதுல நமக்கு என்னென்ன சேவை அப்படின்றத பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை யாராருக்கெல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணணும்ன்ற ஆசை இருக்கோ அவங்க வந்து நீங்க எஸ்ன்னு கொடுங்க. இந்த சேவை வந்து பகவானுக்காக நம்ம பண்றது, அதனால இது நம்மளோட ரொட்டீனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருமே அந்த பாவம் மட்டும்தான் முக்கியம். ஸோ ஈவன் ஒரு 2 பேருக்கு கால் பண்ணி நம்ம கூப்பிடுறோம்னாலும் அது கூட நம்ம பக்தி தொண்டு தான் இல்லையா? அதனால அது ரொம்ப கஷ்டம் இல்லை நமக்கு இல்லையா? நமக்கு சர்வீஸ்க்கு கொடுத்துருவாங்க. இத்தனை பேர் நம்மள திருப்பி அவங்கள பக்தில இருந்து கூப்பிடணும். பாருங்க 93ல இருந்து இப்போ 34 வந்துட்டோம். கிட்டத்தட்ட 60 பேர்கிட்ட இல்ல, 59 பேர்கிட்ட இல்ல. ஸோ அவங்களெல்லாம் நம்ம வந்து திருப்பி நம்ம சர்வீஸ்க்கு கூப்பிடணும், பக்தி தொண்டுக்கு. அதுக்காக அது கூட சர்வீஸ் தான். அதனால நீங்க எல்லாரும் நீங்க மேக்சிமம் கொடுங்க இன்ட்ரெஸ்டட்ன்ட்டு. அந்த போல் போட்டிருக்காங்க பபிதா மாதாஜி, அதுல நீங்க கொடுங்க. இவங்களெல்லாம் வச்சு நம்ம செப்பரேட்டா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணுவோம். அதுல இருந்து நமக்கு சேவெல்லாம் நமக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு மீட்டிங் பண்ணி நம்ம அப்புறமா அதெல்லாம் சொல்லுவோம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி சாண்டிங் ஒரு ரவுண்டு பண்ணியாச்சு, அதனால நீங்க சாண்டிங் இது பண்ண வேண்டாம். ஆனா கிளாஸ் முடிச்சுட்டு மகாத்மியம் மட்டும் என்னையோடது வாசிருங்க மாதாஜி. மாதாஜி கோஸ் யார் இருக்கிறாங்க? கொஞ்சம் அன்னெசரி நாய்ஸ் வந்தாங்க. வந்து பபிதா மாதாஜி இருக்காங்க, அமராவதி மாதாஜி இருக்காங்க. அமராவதி மாதாஜி பண்ண முடியாது, வேற யாராவது கோஹோஸ்ட் பண்ற. பூஜா ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூஜா ஸ்ரீ நான் பண்றேன் மாதாஜி. ஓகே, மியூட் மட்டும் பண்ணிடுங்க மாதாஜி. யாராவது பின்னாடி போய் உங்களுக்கு ஹரே தெரியும். கிருஷ்ணா மாதாஜி. குமுதா மாதாஜி இருக்காங்க. குமுதா மாதாஜி நீங்க ஹோஸ்ட் பண்ணலாம், கோஹோஸ்ட் பண்ணலாம். குமுதா மாதாஜி நான் பண்ண முடியாது, ஏன்னா நான் வந்து இப்ப ஹோஸ்ட் கிடையாது. நான் தான் பண்ண முடியும். நான் பண்ண இல்லைங்களா? பண்றீங்களா? குமுதா ரவி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. குமுதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, மாதாஜி பண்ணி விட்டுருவாங்க. மாதாஜி கேன் ஐ லீவ் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேக் கோஹோஸ்ட். தேங்க்யூ. ஆட்டிங்களாம்மா? ஹரே கிருஷ்ணா. போட்டிங்களா மாதாஜி? பண்ணிட்டேன் பாருங்க. மாதாஜி நீங்க வந்து ஸ்லைட் ஷோ போயிடுங்க மாதாஜி. நீங்க ரெண்டும் சேர்ந்த மாதிரி போட்டேங்க மாதாஜி. போட்டாங்க. அமராவதி மாதாஜி. அத்தியாயம் 10 போட்டுங்களா மாதாஜி? பிரணதி முடிச்சுட்டு போட்டுங்களா மாதாஜி? இல்ல அது கரெக்ட். நீங்க இது ஸ்லைட் ஷோ போங்க. ஸ்லைட் ஷோ. ஸ்லைட் ஷோ இது வருதுங்க மாதாஜி. அத கிளிக் பண்ணுங்க. அத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஸ்லைடு மட்டும் தெரியும். ஓகேங்களா? இப்ப நல்லா அழகா தெரியுது. அந்த ஸ்லைட் மட்டும் தெரியுது. ஓகே, நான் லீவ் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா. தேங்க்யூ. பிரணதி ஆசிரமா. யாரா வேகமா நல்லா தெளிவா வேகமா படிக்கிறவங்க யாராவது இருந்தா படிச்சிருங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனச்சலாகயா சாக்ஷூன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே சிவம் ரூப கதாமாகியம் ததாதி சுபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீ யுத்தபதகமனம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்கிரதாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாம் சகன லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே गोपिका कांदा राधा कांदा नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुपयसा कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्याय हिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्याय नामिने
கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய தத்தாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பத்தாய தத் பத்தாய நமோ நமக. நமக. ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமனே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரணி निर्विशेष शून्यवादी पाक्षादेशदाने. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासवादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். 9வது அத்தியாயம். நேற்று நம்ம கடந்த அத்தியாயத்துல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு முன்னோட்டத்தை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பகவத் வந்து ஐஸ்வர்ய ஞானத்தை நம்ம கொடுத்தாரு. என்னன்னு ராஜவித்யா ராஜகுஹ்யம், அதாவது இந்த ஆன்மீக கல்வியானது வந்துட்டு அறிவின் அரசன், எல்லா கல்வியும் இதுதான் அரசன் சொல்லி சொன்னாரு. அடுத்து 9, 11, 25 ஸ்லோகம் வரைக்கும் என்ன சொல்லிக்கிறாரு, பகவானை எப்படி அணுகலான்னு. எப்படி அணுகிறது, எப்பொழுதுமே அவரது புகழை பாடிக்கொண்டு அவருக்கு வணக்கங்களை செய்து வந்தனைகளை செய்து அவரையே நினைவில் நிறுத்தி கொண்டிருந்தா பகவானை வந்து எளிதில் அணுகலாம். அதே மாதிரி பிரத்யேக பக்தியின் இனிமை என்ன அப்படின்னா, இனிமைனா அந்த மாதிரி எப்பயுமே பகவானை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு பக்தர்களுடைய இதயத்துல பகவான் இருக்கிறாரு. எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு, எனக்கு நண்பன் சொல்றாரு பகவான். ஹரே கிருஷ்ணா. அடுத்து இன்றைய அத்தியாயம். இன்றைய அத்தியாயத்தை என்னத்துன்னு இன்றைய அத்தியாயம் வந்துட்டு அதனுடைய தலைப்புகளை பார்க்கலாம். இது பூரணத்தின் வைபவம். பகவான் வந்து அறியப்படாதவர், அனைவருக்குமே ஆதாரம் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். நமே விது சுரகணா, அருமையான ஒரு ஸ்லோகம் அது. தூய பக்திங்கிறது பகவத்கீதையின் சாராம்சம் சொல்லி பகவான் சொல்றாரு. அர்ஜுனன் வந்து கிருஷ்ண உச்சநிலை ஏற்றுக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு அவருடைய உச்சநிலை என்னன்னே தெரியல அவருக்கு. அது வரைக்குமே நண்பராகவே அவர் பகவானை என்ன செஞ்சாரு, நண்பரா நினைச்சாரு. அவர் வந்துட்டு அவருடைய தங்கை கல்யாணம் பண்ணிட்டு உறவு முறையை நினைச்சாரு. அந்த மாதிரி நினைச்சிட்டு பகவானே அறியல. இப்பதான் பகவான் அறிஞ்சு அவருடைய உச்சநிலையை ஏற்றுக்கிறாரு. அதே மாதிரி பகவான் வந்து நீனு என்னென்னமா நான் கேட்கிறாரு அர்ஜுனன், நான் வந்து உங்களை வந்து இன்னும் என்னென்ன விதத்துல எப்படியெல்லாம் வணங்கலாம், எந்தெந்த ரூபத்தில் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிற அப்படி அர்ஜுனர். அப்ப பகவான் வந்து தனது விபூதிகள்ங்கிறது வந்து அவருடைய அம்சங்கள், அவருடைய எதில் இருக்கிற விபூதி அப்படிங்கும் போது நமக்கு டக்குன்னு நினைப்போம், என்ன விபூதி, ஃபர்ஸ்ட் நான் வருமானம் நெத்தியில் இருக்கிற விபூதியா அப்படின்ட்டு இல்லை. விபூதிங்கிறது பகவானுடைய அம்சங்கள், எல்லாமே பகவானுடைய அம்சங்கள், அவருடைய வைபவம், அது எல்லாமே அவருடைய இது, அதுதான் விவரிக்கிறாரு. அதை பத்தி பார்க்கலாம். இதுல வந்துட்டு நம்ம டைம் வந்து ஆயிடுச்சு. அதனால இந்த 10.1 இருந்து 7 வரைக்கும் என்ன செய்யலாம்னா படிச்சிடலாம். மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. 10லிருந்து 8 ஸ்லோகத்துல இருந்து 4 ஸ்லோகங்கள் வந்து பகவத்கீதையில சக்கரவர்த்தி ஸ்லோகம், மிக மிக முக்கியமான ஸ்லோகம். அதை வந்து ஸ்லோகமும் படிச்சு மொழிபெயர்ப்பும் படிக்கணும். ஓகேங்களா? பகவான் பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்னேன், முதல்ல இருக்கிறது கர்மயோகம், முதல் 6 அத்தியாயம், கடைசி 6 அத்தியாயம் ஞான யோகம், நடுவில் இருக்கிறது தான் பக்தி யோகம். இது வந்து சேஃப்டியா பத்திரமா நம்ம எப்படி லாக்கர்ல நகை வைப்போமோ பீரோவுல, அது போல பகவான் இது வந்து நடுவில் இருக்க அத்தியாயத்துல 6 அத்தியாயத்துல கொடுக்குறாரு. அதுலயும் குறிப்பா இந்த 4 ஸ்லோகம், இதை வந்து பகவத்கீதையில சக்கரவர்த்தி ஸ்லோகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதை வந்து படிக்கலாம், அதை மட்டும். ஓகேங்களா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத தசமோத்யாய விபூதி யோகா. ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்துல வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்திலேயே வந்துட்டு அந்த மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு மொழிபெயர்ப்பு. 10.1. ஹரே கிருஷ்ணா. 7 மகா ரிஷிகளும். அது இல்ல பிரபு, 10.1. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பகவான் வாச்ச. அது கீழே மொழிபெயர்ப்பு ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக.
ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவான் என்ன சொன்னாரு? நீ எனக்கு பிரியமான நண்பன், அதனால் நான் உனக்கு இது வரைக்கும் உனக்கு விளக்கினேன், இன்னும் வந்து சிறந்த ஞானத்தை உனக்கு விளக்குறேங்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? நீ அனசையா, அதாவது நீ என்னிடம் பொறாமையற்றவன், பொறாமை என் மேல உனக்கு இல்லை, அதனால உனக்கு சொல்றேன்னு சொன்னார். இப்ப என்ன சொல்ற? இந்த வார்த்தை சேர்த்து மிக பிரியமானவர், அதனால சொல்றேங்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பகவான்? யாருமே என்னுடைய மகத்துவத்தை அறிஞ்சதில்லை, என்னுடைய வைபவங்களை தேவர்களாகட்டும் மகரிஷிகளாகட்டும் யாருமே அறிஞ்சதில்லை. ஏன்னா எல்லா விதங்களிலுமே தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நான் தான் ஆதின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, அதான் 7 மகாரிஷி இருக்கிறாங்க, சப்த ரிஷிகள். அவங்களுக்கு முன்னாடியே முதல்ல 4 ரிஷி இருக்காங்க. அவங்க தான் இந்த மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள். அந்த மனுக்கள் எல்லாமே என்னுடைய மனதால பிறந்தவர்கள் பகவான் சொல்றாரு. நிறைய லோகம் இருக்குது, அத்தனை லோகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுமே வந்து அவர்களிடமிருந்து தோன்றியவேன்னு சொல்றாரு. அடுத்து 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பகவான்? சொல்றாரு 7வது ஸ்லோகத்துல, என்னுடைய இந்த வைபவத்தை யோக சக்திய எவன் உண்மையா அறிகிறானோ அவன் வந்து களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதுல வந்து சந்தேகமே இல்லைன்றார் பகவான். என்னோட வைபவத்தை அறிஞ்சவங்க தான் இப்ப பக்தி தொண்டு நீங்க செய்றீங்க, சிரவணம் கேட்குறீங்க. இதை வந்து கடைசி வரைக்கும் என்னன்னு கேளுங்க. ஏன்னா வசதி, அதாவது குழந்தைங்க வந்து அடிபட்டாதான் அம்மாவை நினைக்கும். கஷ்டம் இருக்கும் போதே எல்லாருமே கடவுளை தேடி போறோம். நம்ம கஷ்டம் இல்லாத போதே நினைச்சா கடவுள் நம்ம கஷ்டத்தையே கொடுக்க மாட்டாரு. அப்படியே கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தான்கூடிய மனதையும் கொடுப்பாரு, நமக்கு தெளிவு கொடுப்பாரு, ஆத்ம ஞானத்தை கொடுப்பாரு. இருக்கிற டிவோட்டியாஸ்க்கும் தயவு செய்து கண்டினியூவா உங்களுடைய நன்மைக்காகத்தான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. 10.7 சொல்றாரு, இந்த வைபவத்தையும் யோக சக்தியும் அறிஞ்சவங்க வந்துட்டு அனன்ய பக்தியில ஈடுபடுறான்னு சொல்லி சொல்றாரு. இதற்கு மேல டிவோட்டிஸ் 10.8 ஸ்லோகமும் படிங்க. ஒருத்தர் 4 ஸ்லோகம் இருக்குது, ஆளுக்கு ஒரு ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு. ஏன்னா இது முக்கியமானது, ஆளுக்கு ஒரு ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா படிங்க. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. மாதாஜி ஸ்லோகம் படிச்சுட்டு படிங்க. ஸ்லோகம் வரலன்னா சொல்லுங்க, நான் படிச்சிடுறேன். அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தஹ சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ ச மன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ மாதாஜி. சொல்றார் பகவான். ஜட ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் இதுக்கு முன்னாடி சாப்டர்லயே. 2 இது ஜடத்துக்கும் சரி ஆன்மீகத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே பகவான் தான் மூலம்னுட்டு பிரம்மா சொல்றார். பிரம்ம சம்ஹிதை என்னன்னு, ஈஸ்வரா சச்சிதானந்த விக்கிரகா அனாதிராதி கோவிந்தா சர்வகாரண காரணம், எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் தோற்றுவாய், எல்லாருக்கும் தோற்றுவாய் அவர் தான். எப்படின்னா பாருங்க, இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. பகவான் முதல்ல பகவான் கிருஷ்ணரிடமிருந்து காரணோதக சாயி விஷ்ணு உருவாகிறாரு. பின்பு கர்ப்போதக சாயி ஒவ்வொரு பிரபஞ்சத்தையும் அவரு, அடுத்து சீரோதக சாயி விஷ்ணு, அவரு வந்து ஒவ்வொரு ஜடம் சேதனம் பாத்தனத்தை 2லயுமே இருக்கிறாரு. சீரோதக சாயி விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து 10.9 இது யாரா ஸ்லோகமும் படிச்சு மொழிபெயர்ப்பும் படிங்க. படிங்க மாதாஜி. ஜிஎஸ்என் பிரபு படிக்கிறீங்களா? சர்வா பிரபு படிக்கிறீங்களா? மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க. படிக்காதவங்க படிங்க. ஓகே படிங்க மாதாஜி. மச்சித்த மத்கத பிராண போதயந்த பரஸ்பரம் கதயந்த மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்கள் வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர்.
எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி நீங்க என்ன இது சர்வீஸ் பண்றீங்களா அட்மினா ராஜேஷ் ஆ, மாதாஜி? இல்ல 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 மாதாஜி. பண்ணுங்க மாதாஜி, ஒரு சர்வீஸ் எடுத்துக்கங்க. சரி மாதாஜி, அந்த போல் கண்டிப்பா. போட்டிருக்காங்க பாருங்க, பபிதா மாதாஜி போல் போட்டிருக்காங்க, அதுல ஓட் பண்ணுங்க. சரி சரி, தேங்க்யூ. கண்டிப்பா. ஏன்னா நீங்களாம் நல்லா படிக்கிறீங்க, பண்ணுங்க மாதாஜி, எல்லாம் பண்ணுங்க. ஆ ம், ஓ. பகவான் இதுவும் பகவானோட பண்றேன். தேவை தான். ஓகேங்களா? தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. பண்றேன், கண்டிப்பா. இப்ப பகவான் சொல்றாரு, என்னுடைய ம். தூய பக்தர்கள் வந்து சிந்தனை வந்து என்கிட்ட தான் இருக்குது. எப்படி அவரோட சிந்தனை இருக்குது? எப்பவுமே ஹரிநாமம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 2 பக்தர்கள் பேசும்போது என்ன செய்யறாங்க, ஒரு 2 நகை வியாபாரி பேசினா அந்த நகையை பத்தி தான் பேசுவாங்க. 2 அரிசி வியாபாரி பேசினா அவங்க வியாபாரத்தை தான் பத்தி பேசுவாங்க. அவங்கவுங்க அவங்களோட தொழிலை பத்தியும் அவங்களோட குடும்பத்தை பத்தி இதை தான் பேசுவாங்க. ஆனா பக்தர்கள் ஒருவருக்கு ஒருவர் பகவானுடைய வைபவத்தை பேசி சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எப்பவுமே அவங்களோட சிந்தனை பகவான் மேல இருக்குது. இது அவரை பகவானை பத்தி பேசுறதுனால தான் நமக்கு சந்தோஷமும் ஒரு திருப்தியும் வருது. ஹரே கிருஷ்ணா. 10.10 அடுத்து இது முக்கியமான ஒரு ஸ்லோகம். இது 4மே முக்கியமான ஸ்லோகம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் படிங்க இந்த 4 ஸ்லோகத்தையும். தேஷாம் சர்வ யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் பூர்வகம். ததாமி யோகம் தம் ஏன மாம் உபயந்தி தே. என் ஹரே அன்புடன் எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூமா. சண்முக சுந்தரம் பிரபு, அடுத்து நீங்க படிங்க. எனக்கு தெரிகிற பேர் அதுதான், அதனால கூப்பிடுறேன். படிங்க பிரபு. எல்லாரும் மாறி மாறி சரி படிங்க. மாதாஜி. சரி மாதாஜி. சொல்றாரு பாருங்க, தேசாம் சதத யுக்தானாம் பச்சதாம் பிரீத்தி பூர்வகம். பிரீத்தி எவ்வளவு அன்பா நம்ம தொண்டு செய்யறோமோ, ததாமே நான் புத்தி யோகம் தம்யேன மாம் உபியாந்திதேங்கிற என்ன சொல்றாரு? இதை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இப்போ நீங்க எல்லாம் சர்வீஸ்க்கு வரீங்க இல்லையா? சர்வீஸ் நினைச்சிங்க, நான் நேத்தே சொன்னேன், உங்கள்ட்ட என்ன இருக்குது? நான் வந்தபோது எனக்கு ஒரு உற்சாகம் கொடுத்த ஒரு ஸ்லோகம் இதுதான். ஏன்னா அப்போ வந்து நான் வந்து ரொம்ப மெட்டீரியலாக ஆசைப்பட்டிருந்தேன். எனக்கு அது வேணும் இது வேணும். அப்போ நினச்சிக்குவேன், ஹே பகவான் இதில் சொல்றாரு என்னன்னு, எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்துடுவதற்கு தேவையான அறிவை கொடுக்குறேன்னு சொல்றாரே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. பகவானே நமக்கு அறிவு கொடுக்குறாரு, நம்ம போகலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். அதே மாதிரி பகவான் அறிவு கொடுத்தாரு. சும்மா சொல்லாத பகவானுடைய நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சில பிரபுபாதருக்கு அகில உலகமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. அவரால் இன்னைக்கு எத்தனை இயக்கங்கள், எத்தனை பேர் இந்த மாதிரி மாறி இருக்கிறாங்க, எத்தனை பேர் ஆன்மீக அறிவை பெற்றிருக்கிறார்கள். எல்லா புகழும் குருவனுக்கு அவர்களுக்கே. பாருங்க, நாம செய்ய வந்தா நாம எப்படி வரணுன்றதை பகவான் கொடுக்குறாரு. இப்ப அது எப்படி பாருங்க, இங்க துருவ மகாராஜா என்ன செய்யறாரு, நான் தியானம் பண்றாரு பகவான் நினைச்சு. இந்த கதை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஏன்னா டைம் நமக்கு மெயின்டைன் பண்ணணும். இது 9வது. துருவ மகாராஜா அவங்க சிற்றன்னை அன்னைக்கு சொல்லிட்டேன் என்னன்ட்டு, சக கிளத்தின்னு என்னன்னா, ஒரு கணவனுக்கு 2 மனைவி இருக்கிறாங்க. இருக்கும்போது முதல் தாரம் மனைவி, 2வது வரவங்க நம்ம தமிழ்ல சொன்னா கொச்சை, அது வந்து தவறா தெரியும், ஆனா தவறு கிடையாது, சக்களத்தின்னு சொல்றோம். பட் அது என்னன்னா தூய தமிழ்ல சக கிளத்திங்கும் போது அவளுக்கு இணையானவள். அதாவது சக கிளத்தியை தான் சக்களத்தின்றாங்க. சக கிளத்தி அந்த அம்மா என்ன செய்யறாங்க, 2வது மனைவி. எல்லா கணவனும் என்ன செய்வாங்க, 2வது கல்யாணம் ஆனது 2வது மனைவி மேலதான் ரொம்ப மோகமா இருப்பாங்க. அந்த மாதிரி அவரு அந்த மோகத்துல 2வது மனைவி வந்துட்டு உட்காந்துருக்குறா. அப்படி அந்த அவங்க அப்பா அரியாசனத்துல உட்காந்துருக்கிறாரு உத்தானபாதன். அப்ப என்ன பண்றாங்க, அந்த பையன் அந்த 2வது மனைவியோட பையன் போய் உட்காடுறான். துருவ மகாராஜா என்ன செய்யறாரு, நானும் ஏறி உட்காருன்னு அப்பா மடியில் உட்காரும்போது அந்த சக கிளத்தி அம்மா என்ன செய்யறாங்க, தள்ளி விட்டுறாரு. போனி, நீ வந்து உங்க அப்பா மடியில் உட்காரணும்னா என் வயிற்றுல பிறந்த நீ முதல்ல போ அப்படின்னு சொல்லி, அப்படியே அந்த சின்ன குழந்தை எவ்வளவு மனசு வேதனைப்பட்டிருக்கும் பாருங்க. ரொம்ப அப்படியே குழந்தை மனசு ரொம்ப நொடிஞ்சு போச்சு. அழுதுகிட்டே வந்து அம்மாட்ட சொல்றாங்க, நீ போய் அவங்க சொல்றாங்க என்னன்ட்டு, நீ இந்த மாதிரி போனதுமே நீ பகவானை தான் இப்ப கேட்கணும், வேற யார் கேட்க முடியும், நமக்கு யார் பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு உடனே. அதுவும் 5 வயது அவருக்கு. அப்ப அவர் போகும்போது நாரத மகரிஷி பாக்குறாரு. நாரத மகரிஷி வந்து அவருக்கு உபதேசம் பண்றாரு. என்னன்னுட்டு, நீ வந்துட்டு உன்னால முடியுமா அப்படின்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்றாரு. இல்ல நான் பகவானை பார்ப்பேன்னதும் சரி, அவருக்கு ஒரு மந்திர உபதேசம் பண்றாரு. என்ன மந்திர உபதேசம்? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இந்த மந்திரத்தை சொல்லி இதை சொல்லணுன்றாரு. அப்ப சொல்லும்போது எப்படி இருந்தாரு, மதுவனத்துல போய் நீ அவரு தவம் பண்றாரு. மதுவனத்துல என்ன சாப்பிட்றாரு பாருங்க, 3 நாளைக்கு ஃபர்ஸ்ட் 1 மாதத்துக்கு 3 நாளுக்கு ஒரு முறை பழங்களை சாப்பிட்டாரு. அடுத்து
உலர்ந்த புல்களை வந்துட்டு ஒரு முறை, அடுத்து ஒரு முறை வந்து தண்ணீர் எத்தனை மாசத்துக்கு அது போட்டிருக்காங்க 9 பாருங்க. அடுத்து காத்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை காத்த? 12 நாளைக்கு ஒரு முறை. கடைசியில என்ன பண்ணாரு? ஒரே கால்ல இருக்கிறாரு. எத்தனை மாசம் சொல்லுங்க? அந்த மாதிரி இருக்க முடியுமா? நம்மளால ஒரு நாள் கூட இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். நமக்கு எளிமையா பக்தி தொண்டு கொடுத்துருக்காங்க. சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் பிரகலாத் மகாராஜ் சொல்லிக்கிறாரு. அப்படி இருந்துட்டு கடைசியில் என்னாச்சுன்னா பகவானே வந்துட்டு மனசுல அடக்கிடுறா. அப்படி இந்த இடத்துல ஒரு கதை சொல்றேன் பாருங்களேன். பகவான் வந்துட்டு சகாதேவன் சொல்றாரு என்னன்னுட்டு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, பகவான் நான் வந்து உங்களை நான் இப்ப கட்டி போட போறேன் அப்படிங்கிறாரு சகாதேவன். யார் சகாதேவன்? பஞ்சபாண்டவர்கள்ல நகுல சகாதேவன் கடைசியா இருக்கிறவரு. அது கிருஷ்ணன், நீ வந்து என்ன கட்டிடுவியா, கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி பகவான் கேட்கிறாரு. அப்படின்னு நான் கட்டுறேன் பாரு உன்ன அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் உட்காந்து என்ன செய்யறாரு, மனசால பகவான, அவருக்கு பகவான் அவங்க பகவான் சொல்லிட்டு அறிஞ்சவங்க பஞ்சபாண்டவர்கள், அப்படியே தியானம் பண்றாரு. கை கூப்பி தியானம் பண்ணி மனசுக்குள்ள கொண்டாந்து பகவானை அடைக்கிறாரு. அப்புறம் தான் பகவான் சொல்றாரு, டே என்னை விட்டுட்டு வெளியே, என்னை நீ விட்டு வெளியே அப்படின்னு சொல்லி பகவான் கேட்டு வெளியே வந்து என்னை கட்டிட்டேங்கிறாரு. பகவான அப்படி கேட்டார் சகாதேவன். அடுத்து துருவன் இதே மாதிரிதான் மனசை கட்டிட்டார். கட்டவன் என்னாச்சு, இந்த கால் கட்டவில வச்சு பூமியில அழுத்தவும் பகவானே துருவன் வரவும் இந்த பூமி பந்தே இப்படி சாஞ்சிச்சு ஒரு பக்கமா. உருண்டையா இருக்கிற பூமி வந்து சாஞ்சிருச்சு. சாஞ்சது எல்லாமே என்னது, இப்படி ஒரு பயம் ஆயிடுது தேவர்களுக்கெல்லாம். ஏன் இப்படி சாயுது, எதனால, என்ன இது உலகம் அழியுது, என்ன என்ன ஒண்ணுமே புரியல அவங்களுக்கு. எல்லாமே துடிச்சு போயிடறாங்க. ஒரு உடனே டக்குன்னு என்ன செய்யறாரு, பகவான் வந்துட்டு அவர் மனசுக்கு வந்துட்டு வெளியே வந்து நிக்கிறாரு. அப்ப கூட வந்துட்டு அவர் அதே மாதிரி நிக்கிறாரு. அப்பதான் பகவான் டக்குன்னு என்ன செய்யறாரு, அவர் இதயத்துல பரமாத்மாவா இருக்கிற பகவானும் வெளியே டக்குன்னு வந்துடுறாரு. வெளியே வந்ததும் தான் துருவே கண்ணை முடிச்சு பாக்குற. அப்படி அப்பதான் அந்த பூமி சமநிலைக்கு ஆச்சு. வந்ததுமே பகவான்கிட்ட ஒண்ணு என்ன சொல்றாரு அவரு துருவன், எனக்கு வந்து ஒரு அரசாட்சி வேணும், ஒரு ராஜாங்கம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனா கண்ணாடி கல்லுக்கு ஆசைப்பட்டு வந்தேன். பகவானே உங்களை பார்த்த பின்னாடி எனக்கு எதுவுமே வேணாம், நீங்க தான் வேணும்னு சொல்லி சொல்றாரு. உணர்ந்துறாரு. உணர்ந்துட்டு என்ன செய்யறாரு, பகவான் வந்து பகவான் என்ன செய்தாரு, அவர் கேட்டது ஒரு ராஜ்யம் கேட்கலான்னு போனாரு. பகவானை பார்த்ததுமே 3 உலகமுமே தடுமாறுது. அந்த கட்டை விரல் வந்து பூமியின் பாதி வந்து கீழே தள்ளிடுச்சு. அதனால பகவான் என்ன செய்யறாரு, அவருக்கு துருவ லோகமே கொடுக்குறாரு. உலகமே அழிஞ்சா கூட அந்த லோகம் அழியாது. அவருக்கு வந்து அந்த ஞானத்தை வந்து பகவான் பாருங்க, அவர் தன்னுடைய திருக்கரத்தால் திருச்சங்கால் அந்த துருவ மகாராஜா ஸ்பர்சிக்கிறார். அப்படி ஸ்பரிச்சது அவருக்கு வந்துட்டு ஞானம் கிடைக்குது. பகவானை வந்து பகவானை பற்றி பாடக்கூடிய ஒரு ஸ்லோகம் பாடும் திறனை வந்து துருவ மகாராஜா அடைகிறார். நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ சண்முக சுந்தரம் பிரபு படிங்க. சண்முக சுந்தரம் பிரபு படிக்கல, என்ன படிக்கட்டும்? படிக்கிறேன் மாதாஜி. 10.11 படிங்க பிரபு. தேசாம் தேசாம் ஏவானுகம் பார்த்தம் அகம் அஜ்ஞான ஜம் தம நாசயாம் யாத்ம பாவ ஸ்தோ ஞான தீபன பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேசாம் ஏவானும் பார்த்தாம் ஆகம் அஜ்ஞான ஜம்தமக நாசயாம் ஆத்மா பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. ஞான தீபேன அறியாமையிலா இருக்கிற, அறியாமைங்கிறது ஒரு இருள் வந்து நம்ம இதயத்தில் இருக்குது. அதை வந்துட்டு ஞானங்கிற ஒரு தீபத்தினால நான் அழிக்கிறேன்னு பகவான் சொல்றாரு. நாம டெய்லி படிக்கிறோம் பாருங்க. பிரணிதியில முதல் வரி என்ன வரி படிக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞான திமிரந்தசியாங்கிறோம். ஓம் அஞ்ஞான, யாரு? நம்மளுடைய குரு வந்து நம்மளுடைய அந்த அஞ்ஞானத்தை அகற்றி இந்த பக்தியை கொடுக்குறாரு. அதே தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. இந்த ஞானங்கிற ஒரு தீபத்தை வச்சு பகவான் அறியாமையில் இருக்கிற இருளை அகற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா.
அடுத்து வந்து 10ல 12, 13 2 ஸ்லோகம். அர்ஜுன் என்ன செய்யறான்? உடனே பகவானை வந்து பிரார்த்தனை பண்றாரு. என்னன்னு பிரார்த்தனை பண்றாரு? அழகா இருக்கு பாருங்க. பரம் பிரம்மா பரந்தாமா பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபவம். அருமையா இருக்கும். இதனுடைய பர்பட்ல மொழிபெயர்ப்பு ஒரு வேட் டு வேட் மீனிங் பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். அர்ஜுனன் சொல்றாரு என்னன்னு, நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், அஜம் விபும்னா பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை யார் சொன்னாரு? இப்ப பகவான் வந்து சொல்லும்போது இதை வந்து நம்ம எதுக்குமே நாமளா சொல்லக்கூடாது, ஒரு சாஸ்திர மேற்கோள் காட்டணும். நான் சொந்த கருத்து எதுவுமே சொல்றது சரி கிடையாது. சாஸ்திரம் என்ன கூறியிருக்குதோ அதை தான் சொல்லணும். சாஸ்திரத்துல அது என்ன சொல்றாரு நாரதர் இடத்துல, அசிதர், தேவடர், வியாசர் இது போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் வந்து உறுதி செய்துட்டாங்க. அவங்க உறுதி செய்திருக்காங்க. இப்ப நீங்களே டைரக்டா சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு அர்ஜுனர். சொன்னதுமே அடுத்து வந்துட்டு சொல்றாரு, கிருஷ்ணா நீங்க எனக்கு கூட்டி விட்டது எல்லாமே நான் உண்மைன்னு ஏத்துக்கிறேன். ஏன்னா பகவானோ தேவர்களோ அசுரர்களோ உமது வியாக்கித்துவத்தை அறிய முடியுது. எப்படின்ட்டா, தேவர்கள் அறிஞ்சாங்களா? தேவர்கள் அறியல. இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நான் ஷார்ட் சொல்லிடுறேன். ஸ்லோகம் 10, 15 இதுல இன்னும் இருக்கு ஸ்லோகம் நிறைய. எப்படின்னா, யாருக்காவது தெரியுமா? தேவர்கள் கூட பகவான் அறியல. இதுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? இதுக்கு முன்னாடி கிளாஸ் அட்டன் பண்ணி கேட்டிருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி அறியலன்னா, சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ம் சொல்லுங்க மாதாஜி. சரி. அப்ப எப்படி அறியலன்னா, இப்ப தேவர்கள் அறியலைன்னா என்ன அர்த்தம்னா, பிரம்மா பகவான் கிருஷ்ணர் வந்து ஆயுர்குலத்துல பாருங்க, ஜாதி மதம் இனம் மொழி எதுவுமே கிடையாது. பக்தி தொண்டு யாருன்னா செய்யலாம். பகவான் எங்க பிறந்தாரு? அறிவொன்றும் இல்லாத ஆயுர்குலத்து உன் தன்னைன்னு சொல்லி திருப்பாவையில ஆண்டாள் சொல்றாங்க. அறிவே இல்லாத எங்களுக்கு என்னப்பா தெரியும், மாடு மேய்க்கிறவங்க நாங்க. நம்ம என்ன செய்வோம்? படிக்கிற அந்த பையனுக்கு 2 மாடு வாங்கி கொடு, மேய்க்கட்டணுவோம். அது நமக்கு தெரியறது இல்லை. ஹரே கிருஷ்ணா. கரெக்ட். பிரம்ம விமோக நிலை, இதுதான் நான் சொல்ல வரேன். மாடு மேய்க்க போவோம். அந்த மாதிரி ஒரு குளம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை அப்படிங்கிறாருங்க. அந்த குளத்தில் தோன்றினார் பகவான். அடுத்து அப்படி இருக்கும்போது குழந்தைங்களோட அவர் விருந்தாவனத்துல மாடு மேய்ச்சிருக்கும் போது என்ன செய்தார்? பிரம்மா கண்டுகளை எல்லாம் கவர்ந்துட்டு போயிட்டாரு. பகவான் தான் தெரியாம. அது ஒன்று. இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, இந்திரனை மழை வர வச்சது. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியுங்களா டிவோட்டீஸ்? தெரிஞ்சது பேசி, ஏன்னா அந்த டைம்குள்ள முடிக்கணும். பிரம்ம விமோக லீலை சொல்லலாம். அடுத்து கோவர்த்தன லீலை, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ஏன்னா இந்திரனும் தேவர்கள் தான். தேவர்களின் தலைவன் இந்திரன். இந்திரனுக்கே தெரியல பகவான் கிருஷ்ணர்ன்ட்டு, பிரம்மாவுக்கு தெரியல. அதே மாதிரி ரிஷிகள் அப்படிங்கும்போது யார சொல்லலாம்னா, ஹரே கிருஷ்ணா, அம்பரீஷ் மகாராஜா ஏகாதசி விரதம் இருந்தாரு. துர்வாச முனிவர் வந்தாரு விரதம் முடிக்கிறதுக்கு. அவர் குளிச்சுட்டு வரதுக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு? அந்த டைம்ல இதுதான் தர்ம சங்கடமான ஒரு நிலைமை. அவர் என்ன பண்ணாரு? வந்த விருந்தினர் அதிதி தேவோ பவ வந்திருக்கிறார் துர்வாசர். அவர் விட்டுட்டு எப்படி நம்ம பிரசாதம் எடுக்கிறது அப்படின்னுட்டு பிரேக் பண்ணணுமே. அதே நேரத்தில் பிரேக் பண்ணாதான் முத நாள் ஏகாதசி இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். அவர் என்ன செய்யறாரு? ரொம்ப கஷ்டத்தோடு முடிக்கணுமேனு ஒரே ஒரு சொட்டு தண்ணி, ஒரு தீர்த்தம் மட்டும் கொஞ்சம் குடிச்சிட்டார். குடிச்சு விரதத்தை முடிச்சிட்டார். துர்வாசர் வந்தார். வந்து கோபம் வந்துருச்சு அவருக்கு. என்னை விட்டு எப்படி இதை பண்ணதுக்கே. இந்த கதை தெரியும் உங்களுக்கு. அதுதான் அந்த தெரியும் இல்லைங்களா? அப்புறம் மாதாஜீஸ் கடைசி வீட்டில் தவறு செஞ்சு எங்கெங்கேயோ போறாரு. அவர் வந்து துர்வாசர் வந்து முடிய பிடிக்கப்பட்டு ஒரு சாபம் கொடுக்குறாரு. அது ஒரு மிகப்பெரிய ராட்சசனா வந்துட்டு உருவாகுது. உடனே அதுக்கு எதிர என்ன பண்றாரு? பகவான் தன்னுடைய பக்தரை ரசிக்க சுதர்சன சக்கரத்தை அனுப்புறாரு. அந்த சுதர்சன சக்கரம் என்ன பண்ணுது? துர்வாசரை துரத்துது. அவர் ஓடுறாரு, எல்லா உலகமும் போயிட்டு எல்லா சாமிட்டு போயிட்டு கடைசியில் பகவான்கிட்டே வராரு. பகவான் சொல்றாரு, என்கிட்ட வராத, நீ யார்கிட்ட தப்பு செஞ்ச, அங்கே போ, தப்பு செஞ்ச பக்தங்கள்கிட்டே நீ போய் இது பண்ணுன்னு சொல்லிட்டு அம்பரீஷ் மகாராஜிட்ட திரும்ப போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, அவரு அதாவது பகவானுடைய வியக்தித்துவத்தை அவங்க அறியலை. ஓகேங்களா? அடுத்து சொல்றாரு என்ன இது இந்த மாதிரி உன்னத யோகி. படிங்க மாதாஜி.
ரெண்டு உன்னத மொழிபெயர்ப்பு யோகியாகிய கிருஷ்ணரே, ம் நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு செய்து கொள்ள முடியும். ம் அடுத்தது வந்து ஜனார்த்தனா, உமது வைபவங்களில் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஹரே ஏனெனில் கிருஷ்ணா. உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. செந்தில்குமார் அடுத்து படிக்கிறீங்களா நீங்க? என்ன சொல்ற? அப்படியே ஒவ்வொருத்தரா படிங்க மாதாஜி. பிரபுஜி. படிச்சிருங்க. புரியலன்னா மட்டும் கேட்டுருங்க. ஏன்னா இது உங்களுக்கு புரியல, இது லேட்டஸ்ட் தான் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஹரிதாஸ், 9:41. செந்தில்குமார், துர்கா சன்னியாசி அவங்க எல்லாம் அப்படியே படிங்க. ஆனந்த ஆ, ஐயா கண்ணு மாதாஜி. அப்படியே லைனா ஒவ்வொருத்தரா படிச்சுட்டு வாங்க மாதாஜி. படிச்சிருங்க பிரபு. படிங்க, அடுத்து படிங்க. கூப்பிடுங்க, நீங்க தான் படிக்கிட்டேன். எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அப்பதான். श्री भगवान उवास हिंददे மொழிபெயர்ப்பு படிங்க कदायिसायमं பிரபு. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு படிச்சு மட்டும் படிங்க பிரபு. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. டைம் டைம் இல்ல, 10 புருஷோத்தமரான நிமிஷம் தான் இருக்கு. ம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களைப் பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டும் கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களே எல்லையற்றவை. ம் ஹரே கிருஷ்ணா. எனக்கு எல்லையற்ற வைபவம் இருக்குது. அதுல முக்கியமானது மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். இதுல என்ன சொல்றாருன்னா, ஆதித்யசர் 12 பேர் இருக்கிறாங்க. அதுல நான் தான் விஷ்ணு அப்படிங்கிறாரு. விஷ்ணு தான் முதல்ல ஆதித்யர். அதுல நான் முக்கியமானவர்ன்றாரு. வானிலை ஒளிர்றது, எது வானிலை ஒளிர்றதுலயே ரொம்ப இதா பிரகாசமா இருக்குது சூரியன். அதே மாதிரி மருத்துக்குழையில் வந்து நான் மாரிசிங்கிறாரு. நம்ம சந்திரன் வந்து தனின்றோம். சந்திரனும் நட்சத்திர குடும்பத்தை சேர்ந்தது தான். அதுல வந்துட்டு நான் நிலாங்கிறாரு. வேதங்கள்ல வந்து சாம வேதங்கிறாரு. சாம வேதங்கிறது வந்துட்டு பகவானுடைய போற்றி புகழ்ற மந்திரங்கள் இருக்கும், இனிமையானது இருக்கும். தேவர்களின் தலைவன் இந்திரன் நான் தாங்கிறாரு. புலன்கள்ல வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறது எதுன்னா மனம்தான். அந்த மனமே நான் தாங்கிறாரு. இந்த உயிரினங்கள் வாழ்றதுல அந்த உயிரினங்கள் அனைத்து உயிரினங்களின் வாழ்க்கை சக்தியை நான் தான் சொல்றாரு. 11 ருத்திரர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து நான் தான், சிவபெருமான் தான் முதன்மை. அதுதான் நான் தாங்கிறாரு. அதே மாதிரி யக்ஷராட்சரர்கள் யாருன்னா, யக்ஷர்களின் தலைவர் யாருன்னா குபேரன். அந்த குபேரனை நான் தாங்கிறாரு. அதே மாதிரி படைத்தலைவர்கள் சேனாதிபதி அவர்களை நான் தான் கார்த்திகேயன், ஸ்கந்தன், முருகன் அப்படின்றாங்க. ஹரே கிருஷ்ணா. கடல் நீர்நிலைகள்ல எது பெருசு? கடல், அதுதாங்கிறாரு. முனிவர்களே மிகச் சிறந்தவர் பெரியவர் யாருன்னா பிருகு, நான் தான். அதிர்வன் ஒளி, அதுல ஓம்ங்கிறது நான் தான். யாகத்துல ஹைநாம யக்னம், அசையாத இருக்கிறதுல இமயமலை, மரங்கள்ல ஆலமரம், தேவரிஷிகள்ல நாரதர், தேவலோக பாடல்கள் வந்து சித்திரரதன். அடுத்து சித்திரர்கள்ல கபிலர்கள், குதிரையிலே மிகச்சிறந்தது உச்சைஸ்ரவஸ், அதை தான் நாங்கிறாரு. தேவலோக யானையில ஐராவதமும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றாரு. இது எல்லாமே நான் தான், இதோடைய அம்சமெல்லாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பகவான் சொல்றாரு, எல்லாமே சொல்லல. மனிதர்கள்ல நான் மன்னன், மிகப்பெரிய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆயுதம் வஜ்ராயுதம், அது நான் தாங்கிறாரு. காமதேனு பசு நான் தான். சந்ததியை உருவாக்குறதுல மன்மதனே நான் தான். பாம்புகள்ல வாசுகி நான் தான். தேவலோக பாம்புல ஆதிசேஷன் நானு. நீர் தெய்வங்கள் அதுல நான் தான் வர்ணன். நம்ம மூதாதையர்கள் இருக்கிறாரு. அந்த மூதாதையர்னா பித்ருலோகத்துல அரியாமா, நான் தான் அரியாமா அப்படிங்கிறாரு. சட்டம் தர்மம் அது யார் வழங்குறது? யம தர்மன், யமன் நான் தாங்கிறாரு. தைத்திய அசுரர்கள்னா தைத்தியர்கள், அசுரர்கள், அவர்கள் வர்ற சந்ததியில நான் தான் பிரகலாதாங்கிறாரு. அதே மாதிரி அடக்கிறதுலயே கீழே அடக்கிறதுல யாருன்னா காலம் நான் தாங்கிறாரு. மிருகங்கள்ல சிங்கம்ங்கிறாரு. பறவைகள்ல கருடன். சுத்திகரிப்பவர் எது சுத்திகரிக்கிறதா? காற்று, அதுல நான் தான். ஆயுதம் செலுத்துபவர்கள் ராமன். இதை பாருங்க, ஒன்னொன்னுக்கும் ஒரு இருக்கும். என்னன்னு, ராமர் ஓரியில் ஒரு சொல் ஒரு வில், அவர் மாதிரி வில்லு விட முடியாது. ஆண்டாள் திருப்பாவையில சொல்றாங்க, சரமலை போல் சார்கம் முதைத்த சரமலை போல். ராமர் வந்துட்டு அப்படியே சரமலையா ஒரு அம்பு விடுவாராம். அவருக்கு அந்த மாதிரி ஆயுதம் யாருமே செலுத்த முடியாது. நான் தான் ஸ்ரீராமன். மீன்கள் நான் தான் சுறா. பாயிரந்தில் நான் தான் கங்கை. படைப்பில தொடக்கமும் நான் தான், முடிவும் நான் தான், இடைப்பட்ட நிலையும் நான் தாங்கிறாரு. அறிவியல்ல வந்து சுய ஆன்மீக அறிவியல், இது இப்ப நம்ம படிக்கிறோம் பாருங்க, இதுதான் சுய ஆன்மீக அறிவியல்.
தன்னை உணரும் விஞ்ஞானம் நம்மள்தான். சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன். அதே மாதிரி மார்கள் அடுத்து ஹரே கிருஷ்ணா படைப்பாளிகளை நான் தான் பிரம்மன் சொல்லி சொல்றாரு. அறிவியல்ல ஆன்மீக அறிவியல். தர்க்கவாதின்னு சொல்லும்போது நம்ம தர்க்கம் பண்ணும்போது ஒரு ஆர்குமெண்ட் பண்றோம். அதுல உண்மையே நான் தான். யார் என்ன தர்க்கம் பண்ணாலும் நான் தான் உண்மைங்கிறாரு. எழுத்துக்கள்ல நான் தான் ஆங்கிறாரு. இரட்டை சொல் கூட்டு சொற்கள்ல நான் தான் இரட்டை சொல்னா கூட்டு சொல் வர்றது. ஷாங்கிறது ஷா அப்படின்னு வருது பாருங்க. அந்த மாதிரி வரதுல நான் தான் கூட்டு சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி படைப்பாளிகள் மரணத்தை விழுங்கும் அனைத்தையும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர். புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவாற்றல், நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. பெண்கள். இந்த படைப்பாளி பெண்கள் பாருங்க, அந்த ஸ்லோகத்தை தயவு செய்து படிங்க நீங்க. இந்த பெண்களுக்கு இருக்கிறது என்னென்ன? பெண்களுக்கு இருக்க அழகு, அதிர்ஷ்டம், பேச்சு, இந்த நினைவு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமைக்கு பெண்களை தான் உதாரணமா சொல்லுவாங்க. அந்த அது எல்லாமே நான் தாங்கிறாரு. ஒரு பெண்கிட்ட ஒரு பெருமை இருந்ததுன்னா நான் தாங்கிறாரு. ஸ்தோத்திரங்கள் இருக்குது. அதுலயே பிருகத் சாமா ஸ்தோத்திரம் நான்கிறாரு. சந்தஸ்னா கவிதையில வந்து காயத்ரி நான் தாங்கிறாரு. மாதங்கள்ல என்னன்னா மார்கழி, அதுதான் நான் தான் மார்கழி அப்படிங்கிறாரு. பருவங்கள்ல வசந்தம். எல்லாம் அவங்கவுங்க பாட்டு எழுதுறாங்கன்னா சும்மா எழுதல, சொந்தமா எழுதுறது கஷ்டம். இந்த பகவத்கீதை பாகவதம் படிச்சு இங்கதான் எடுக்கிறாங்க. என்னன்னு மாதங்களில் அவர் மார்கழி, காலங்களில் வசந்தம் பாடுறாங்க இல்லைங்களா? எடுத்து நோட் பண்றதுலயே இங்க இருந்த இங்க இல்லாத எதுவுமே கிடையாது. பாகவதம் படிங்க, எல்லாமே இருக்குது. சயின்ஸு, ஹிஸ்டரி, ஜியாகிரபி, என்ன சப்ஜெக்ட், மெடிக்கல், எல்லாமே பாகவதத்தில் இருக்குது பாருங்க. நீங்க இதை படிச்சுட்டு வரீங்க, அப்படியே கண்டினியூ வாங்க. பக்தி சாஸ்திரி முடிங்க, அடுத்து பக்தி வைபவம், அதுல எல்லாமே வருது உங்களுக்கு. அடுத்து அதே மாதிரி பெண்கள் அப்படி சொன்னாச்சுன்னா அடுத்து ஸ்தோத்திரங்களை சொல்லிட்டு பருவங்கள் வசந்தம் ஏமாற்றுறாங்க பாருங்க. இதுல ஏமாற்றுறாங்க யாரு? சூது. அந்த சூது நான் தாங்கிறாரு. அப்படியே பிரகாசமா தேஜஸா இருக்கிறது, அப்படியே சைனிங்கா ஒளிடுறது பாருங்க. அதுல நான் தான், அந்த ஒளி தேஜஸே நான் தான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அடுத்து இதுல யார் என்ன கண்டுபிடிங்கன்னா எல்லாம் தெரியும். நான் அப்படியே சொல்லிடுறேன். ஏன்னா ஹரே கிருஷ்ணா டைம் 9:48, இன்னும் 12 நிமிஷம் இருக்கு. யார் நீங்க சொல்லுங்க, ஒருத்தர் யாரான்னு சொல்லுங்க. படத்தை பார்த்து யார் எங்கெங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. எங்கன்னா பேர் சொன்னா போதும். ஒருத்தர் ஒரு பேர் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா? ஸ்கிரீனே பெருசா எழுத்து நல்லா தெரியுதா? டிவோட்டீஸ் சொல்லுங்க. முருகர், சிவர், பிரம்மர், நாராயணன், கருடர், பிரம்மகிருஷ்ணர், பிரம்மா கிருஷ்ணர், சுரபி, கபிலர், சித்ராதா, இந்திரன், சிங்கம், யமன், வருணன், வாசுகி, ஸ்கந்தன். இதுலயே பேர் இருக்குது பாருங்க. இது எல்லாமே யாரு இறுதியா? இது எல்லாமே பகவான் தான். ஆச்சுங்களா? அடுத்து 10.39 ஸ்லோகம். யாரு மொழிபெயர்ப்பு மட்டும் படிச்சுட்டு வாங்க, புரியலன்னா கேளுங்க. 39 ஸ்லோகத்தை சொல்றாரு. நான் தான் குருமூர்த்தி பிரபுஜி குருமூர்த்தி பிரபுஜி யாருமே படிக்கலீங்க மாதாஜி. பீஜம் தத் அஹம் அர்ஜுன ந தத் அஸ்தி வினா யத் ஸ்யான் மாயா பூதம் சராச்சரம். படிங்க மாதாஜி. மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர் வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அது 39. 40. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் தான் பீஜம் தத் அகம்ங்கிறாரு. பீஜம்னா விதை, எல்லாத்துக்குமே விதை நான் தான் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அவர் இல்லாம எதுவுமே இல்லை. அசையறவ அசையாதவ எல்லாமே, அசைவன பொருட்கள் அசையாத பொருட்கள் எல்லாத்திலையுமே அவர் தான் இருக்கிறாரு. அவர் இல்லாத எதுவுமே இல்லைங்கிறாரு.
அதே மாதிரி என்னுடைய தெய்வீக தோட்டத்துக்கு வந்து எல்லையே கிடையாது, எண்ட்லெஸ். நான் உங்கள்கிட்ட சொன்னது இது ஒரு ஒரு உதாரணம் தான் பகவான் சொல்றாரு. அப்போ கற்பனை பண்ணி பாருங்க இன்னைக்கு எவ்வளோ இருக்குதுன்ட்டு. இன்னும் எண்ணிலடங்காது இருக்குது. அடுத்து 41 படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே படிங்க, தவறெல்லாம் இருந்தால் ஒன்றும் இல்லை. பகவான் வந்து குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்க பேச ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தட்டு தட்டு மாதிரி பேசுற மாதிரி பகவான் வந்து சந்தோஷப்படுவார். படிங்க எல்லாரும், ஒவ்வொருத்தரும் இருக்கீங்க, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு, படிங்க படிங்க. படிங்க. அழகான ம் புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. சொல்றாரு பகவான், அழகானதெல்லாம் புகழது எல்லாமே என்னுடைய தேஜஸின் சிறு பொறி, ஒரு சின்ன இதுல தான் வருதுன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. சின்ன பொறியிலேயே இத்தனை வந்தா இன்னும் முழுசா இருந்தா ஃபுல்லா என்ன கற்பனை பண்ணிக்கவே, நம்மளால கற்பனை பண்ணி பார்க்கவே முடியாது. பகவான் பாருங்க என்ன பண்றாரு அந்த படத்துல, ஆளிலையில் படுத்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறார் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. வாயில விரல எடுத்து வச்சுட்டு இருக்காருங்க, யோசிச்சுட்டு இருக்கிறாரு, எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபு. செந்தில் பிரபு தேங்க்யூ. அது என்ன பண்ணுது படிங்க. யாருக்கு இங்கிலீஷ் படிக்கிறீங்க படிங்க. நவ் தட் ஆல் blend beautiful and glorious படிங்க. ஹரே கிருஷ்ணா. Know that all opulent, beautiful and glorious creations spring from but a spark of my splendor. Bhagavad Gita 10.41. 10.41 இந்த ஸ்லோகம் பாருங்க. எல்லாமே பகவான், எல்லாம் அழிஞ்சாலும் பகவான் அழிய மாட்டாரு. ஒரு சிறு பொறி இருந்து வருது. ஆனா அந்த கட்டவரில் ஒரு வாயில் வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? தெரியுமா இருக்காச்சும்? ஹரே கிருஷ்ணா. ஏன் வச்சுட்டாரு? தெரியல மாதாஜி சொல்லுங்க. பகவான் வந்துட்டு எல்லாரும் நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், யாருமே வந்துட்டு கோயிலுக்கு போனா பகவான் வந்து பாதாதி கேசமா தான் பார்க்கணும். கேசாதி பாசமா மனிதர்களை பார்க்கலாம், தலை முதல் கால் வரைன்னு. ஆனா பகவான் நம்ம கோயிலுக்கு போனா பாதாதி கேசம். அதே மாதிரி நம்ம என்ன செய்யறோம், பகவானோட சரண கமலத்துல நாம பாத கமலத்துல சரணடையணும். அவருடைய திருப்பாத கமலத்துல தேன் பாதத்துல அவர் பகவான் என்ன நினைக்கிறாருன்னா, எல்லாருமே நம்ம பாத கமலத்தை வந்து இப்படி சரணடிக்கிறாங்களே, அந்த பாதத்துல என்னதான் இருக்குதுன்னு பகவானுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சான். பகவானே நினைச்சு பார்த்து அந்த நம்ம பாத்திரம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பகவானே கட்டவரில் எடுத்து வாயில வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கறாராம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட்மா. ஹரே கிருஷ்ணா. படிக்காத. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். என்னோட சிறு அம்சம், அதுலதான் நான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இந்த ஒரு உலகம் கிடையாது, பிரபஞ்சம் எல்லாத்தையுமே, அனைத்து பிரபஞ்சத்தையும் நான் தான் தாங்குறேன் பாருங்க. ஒன்னொன்னுலயும் பகவான் இருக்கிறாரு. ஒரு சாண்டிங் பண்றாரு, ஒரு கொக்கு, மயில், யானை, புலி, சிங்கம், எல்லாத்துலயுமே பகவான் இருக்கிறாரு. அதுதான் சொல்றாரு. மாதாஜி ஜனமா. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோக நாம தசமோத்தியாய. ஹரி ஓம். இப்போ 10வது அத்தியாயம். இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா அதோட சுருக்கம் என்னன்னு பார்த்தரணும். ஓகே. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரம், அனைவருக்குமே ஒரு ஆதாரம் அப்படின்ட்டு. அடுத்து தூய பக்திங்கிறது பகவத்கீதையின் சாராம்சம். படிச்சு பார்த்தீங்களா? 4 ஸ்லோகம், 10.8, 9, 10, 8, 9, 10, 11 4 ஸ்லோகம். மிக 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 முக்கியமான ஸ்லோகம். எல்லாரும் வீட்டுல எதுக்கு சொல்ல அப்படின்னு நான் யோசிச்சீங்க. நான் பேட் டு பேட் மீனிங் நீங்க படிச்சாகணும். ஓகேங்களா? பேட் டு பேட் படிச்சிருங்க. அடுத்து பகவான் பகவானுடைய உச்சநிலையை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு என்னென்ன இருக்கிறீங்க, நான் எப்படி கும்பிடலான்னு கேட்டது நம்ம அதெல்லாம் பார்த்தோம். பகவான் இதுதான் இருக்கிறாங்க, எல்லாத்துலேயுமே எல்லாமா பகவான் இருக்கிறாருன்னு முடிவு. அதான் விபூதிகளை விவரிக்கிறார்.
ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ. இன்னைக்கு என்ன பண்ணுங்க, நேத்து படிக்கல, அதை படிச்சிருங்க இன்னைக்கு. இந்த அத்தியாயத்தோட கீதை மகாத்மியம் அதை மட்டும் படிச்சிருங்க. ஓகேவா? ஓகேங்க மாதாஜி. மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு இப்படி யாரு லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு படிக்கலான்றீங்களா? ஓகே, இன்னுங்க 5 நிமிஷம் இருக்குது, அதை சொல்லிடலாம். நேற்று ஒரு கதை சொல்றேன்னு சொன்னேன், அருமையான ஒரு கதை சொல்றேன்னு சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். இன்னும் ஒரு என்ன 10:00 9:56. பகவான் வந்து இந்த மாதிரி குருச்சேத்திர போர்க்களத்துல தான் பகவான் வந்து அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்றாரு. அர்ஜுனுடைய மகன் வந்து குருச்சேத்திர போர்க்களத்துல இறந்துடுறாரு. இறந்துட்டும் அர்ஜுனன் வந்து ரொம்ப அழுறாரு. அழுது நிற்கும்போது கிருஷ்ணா வந்து ஒரு பக்கம் அழுறாரு. அப்ப கேக்குறாரு அர்ஜுனரு, நான் அழுறேன், என் பையன் இறந்துட்டான்னு, நீங்க ஏன் அழுறீங்கன்னு சொல்லி கேக்குற. அப்படி அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு என்னன்னு, ஏப்பா நான் உனக்கு இவ்வளவு நேரமும் இவ்வளவு நேரமும் உனக்கு என்ன சொன்னேன், ஆத்ம ஞானத்தை பத்தி சொல்லி கொடுத்தோம், உனக்கு நான் போய் சொல்லி கொடுத்தேன்னு நினைச்சு பகவான் தான். அப்புறம் தான் ஆத்ம ஞானம் அவரு கொஞ்சம் இது பண்ணிட்டு அவர் ஆத்ம ஞானத்தை எடுத்துக்கிட்டாரு. அதே போல ஆச்சுங்களா. இது வந்துட்டு நாம படிக்கிறோம்னா நாம அதை உணர்ந்துக்கணும். இவ்வளவு நேரம் சொல்லி கொடுத்தோம், இன்னைக்கு அட்டன் பண்ணவங்க இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். 7 சாப்டர் வரைக்கும் உட்காந்து கேட்டிருக்கீங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க. இதெல்லாம் நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. செந்தில் பிரபு, ஹரே கிருஷ்ணா. நீங்க வாலண்டியர்ஸ் சர்வீஸ் பண்ணலாமே, இந்த சுந்தரம் பிரபு அவர்லாம் பண்ணலாமே. 1 hour பிரபு, 1 hour பண்ணுங்க பிரபு. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு பகவான் சேவைதான், பக்தி சேவைதான். மோகன சுந்தரம் எல்லாருமே பண்ணுங்க, சர்வீஸ் பண்ணுங்க மாதாஜி. இது போல் போட்டிருக்காங்க பாருங்க, அதுல ஓட் பண்ணுங்க. ஓகேங்களா? தயவு செய்து ஓட் பண்ணுங்க பிரபு. நீங்க எல்லாம் நல்லா இது வரைக்கும் வந்துருக்கீங்க. ஓகே மாதாஜி. ஓகே. அதே மாதிரி இந்த சம்சார சாகரத்தை வந்து தாண்டறதுக்கு ஒருத்தர், ஒரு கணவர் இருக்கிறாரு, ஒரு மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவி என்ன செய்வாங்க, டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வராங்க. போயிட்டு வந்துட்டு பிரசாதத்தை வந்து வீட்டுக்காரர் எழுப்பி இந்தாங்க பிரசாதம் சாப்பிடுங்கன்னா, அவர் கரெக்டாக அந்த பிரசாதத்துக்கே வெயிட் பண்ணுவார். எழுந்துச்சு உட்காந்துட்டு எப்போ பொண்டாட்டி கோயிலேருந்து வருவா அந்த பிரசாதத்தை கொடுப்பான்னுட்டு. ஒரு நாள் என்ன வந்து இதேமாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பாரு, கோயிலுக்கு போகிறதில்ல, பக்தி அந்த அளவுக்கு இல்லை. ஒரு நாள் நினைச்சு அந்த அம்மா உடம்பு சரியில்லை, முடியல. ஒரு நாள் போல, அடுத்த நாள் பாட்டார், இவரே கோயிலுக்கு போயிட்டார். இவரே கோயிலுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. போயிட்டு அன்னைக்கு முதல் நாள் போறாரு. போகும்போது ஏதோ பாதியில போறாரு. நம்ம பகவான்கிட்ட போனோம்னா சம்சார கடலை தாண்டணும்னு சொல்றாரு. அப்பதான் அவர் போறாரு. சம்சார கடலை தாண்டணும்னா இந்த மாதிரி பக்தி சேவை செய்யணும் அப்படி இப்படிலாம் சொல்றாரு. அவருக்கு அதெல்லாம் சம்சாரத்தை தாண்டணும், சம்சார கடலை தாண்டணுமா, அப்ப நமக்கு முக்தி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு பிரசாதம் சாப்பிட்டு இந்த அம்மா தூங்கினுக்குறாங்க. ஒரே குதிக்கிற சத்தம் கேக்குது. என்ன குதிக்கிற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கொஞ்சம் கண்ணை முடிச்சு பார்த்தா அந்த அம்மா தூங்கி நிற்கிறாங்க, இவர் தாண்டிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கம். அந்த அம்மா கேட்கறாங்க, ஏன் என்ன பிடிச்சி தாண்டிட்டு இருக்கிறீங்கன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏய் சம்சாரத்தை தாண்டினாதான் முத்தி கிடைக்குதுன்னு சொன்னாங்க, அதனால தாண்டிட்டு இருக்கிறேன்னு சொன்னாராம். அந்த மாதிரி நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடாது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் போவா. இது வரைக்கும் இத்தனை நாள் வந்தீங்க, இதுக்கு மேலே வாங்க. தயவுசெய்து வந்து நீங்க எல்லாம் பக்தி சாத்திரி பண்ணணும். உங்களை மாதிரி எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல. உங்களுக்கு நல்ல வாய்ப்பு, வீட்டுல இருந்து படிக்கிறீங்க. நாங்களாம் கோயில்ல போய் உட்காந்து காலையில சாயங்காலம் உட்காந்து படிச்சோம். இது வந்து என்என்டி பிரபுக்கு தான் நம்ம ஹரே கிருஷ்ணா. மீட் பண்ணுங்க மாதாஜி. இது வந்து இந்த நன்றி வந்து இஸ்கான் மேங்களூர் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ஆலயத்திற்கு சாரும், அதுவும் குறிப்பா என்என்டி பிரபு அவருக்கு எனது நன்றி. நம்ம எல்லாருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. லைவ் ஸ்டாப் பண்ணிக்கலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. எல்லாரும் ஒரு ரவுண்ட் சான் பண்ணிடுங்க. ஒரு ரவுண்ட் சான் பண்ணிட்டு போலாம். ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ டிவோட்டீஸ். உங்க எல்லாருக்குமே எனது நன்றி கலந்த வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே ராம் ராம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ஹரே ராம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண ஹரே ராம.
Krishna Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Ram Ram Hare Ram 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 Hare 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 Krishna Krishna Hare Krishna Krishna Hare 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 Krishna Ram Hare Ram Hare Ram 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 Hare Ram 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 Hare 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 Krishna Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Ram Hare Ram Hare Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Krishna Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Ram Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Krishna Ram Hare Krishna Ram Krishna Ram Hare Ram Ram Hare Ram Hare Ram Hare Ram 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 Hare Krishna Ram Hare Hare Krishna Ram Hare Ram Hare Ram Hare Ram Hare Ram Hare Ram Ram Krishna Hare Hare Krishna Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Ram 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 Hare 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 Ram Krishna Ram Hare Hare Ram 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 Hare Ram Hare Ram Krishna Ram Krishna Hare Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare Ram Krishna Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Hare Ram Krishna Hare Ram Hare Ram Krishna Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Ram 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 Hare Ram Krishna Hare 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 Ram Krishna Krishna Hare Krishna Hare Ram Krishna Hare Hare Ram Krishna Ram Krishna Ram Krishna Hare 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 Ram Hare Krishna Ram Hare Ram Krishna Ram Hare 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 Ram Krishna Hare Hare Ram Krishna Ram Krishna Ram Krishna Hare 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 Krishna Hare Ram Krishna Ram Hare Ram Ram Hare Hare Ram Krishna Ram Hare Hare Krishna Krishna Hare Krishna Krishna Hare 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 Krishna Ram Krishna Krishna Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Krishna Hare Krishna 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 Ram Hare Ram Ram Hare Ram Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Hare Krishna Ram Hare Ram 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 Hare Hare Ram Hare Hare Ram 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 Hare Ram Hare Krishna Hare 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 Krishna Ram Hare Hare Krishna Ram Krishna Ram Krishna Hare Krishna Hare Hare Krishna Ram Hare Hare Ram Krishna Hare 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 Ram Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna Ram Hare Hare Ram Krishna Ram Ram Hare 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 Ram Hare Ram Hare Krishna Hare Krishna Krishna Hare Krishna Krishna Hare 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 Krishna Ram Hare Hare Ram Ram Hare Ram Hare Hare Krishna Hare Krishna Hare Krishna Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Krishna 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 Hare Krishna Krishna Ram Hare Hare Ram Hare Ram Ram Hare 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 Krishna Hare Ram Hare Ram Hare Krishna Hare Krishna Hare Krishna Ram Krishna Ram Hare Hare Ram Hare Ram Ram Hare Hare Ram Ram Hare Hare Ram Krishna Ram Ram Hare Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Hare Ram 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 Hare Hare Ram Hare Ram Ram Hare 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 Krishna Hare Krishna Ram Hare Hare Ram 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 Hare Hare Ram Hare Ram Hare Ram Krishna Ram Hare Hare Krishna Hare Krishna Hare Hare Krishna Hare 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 Ram Ram Hare Ram Ram Hare Hare Ram Hare Ram Ram Hare Hare Krishna Hare Hare Ram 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 Hare Hare Ram Hare Hare Ram Ram Hare Ram Krishna Hare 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 Krishna Hare Hare Ram Hare Ram Hare Ram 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 Hare Hare Ram Hare Ram Ram Hare Hare Krishna Hare Hare Ram Hare Hare Ram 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 Hare Ram Ram Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Krishna Krishna Hare Hare Ram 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 Hare Hare Krishna Hare Hare Krishna Krishna Hare Hare Ram Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Ram Hare Ram Ram Hare Krishna Hare Krishna Ram Hare Hare Ram Ram Hare Ram Ram Hare Ram Hare Krishna Hare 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 Ram Hare Ram Ram Krishna, Hare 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 Krishna, Ram Hare Krishna Ram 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 Krishna, Krishna Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Hare Krishna, Hare Krishna, Hare Krishna Krishna Krishna, Hare Hare Krishna Krishna Hare Ram, Hare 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 Ram, Ram Ram Hare Ram, Ram Hare Ram Hare, Ram Hare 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 Krishna, Krishna Hare Krishna Krishna Krishna, Krishna Hare Hare Ram, Hare Ram Ram Ram, Hare Hare, Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Ram Ram Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare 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 Ram Krishna, Hare Hare Ram Krishna, Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna Krishna Hare Hare Krishna Hare Krishna Ram Krishna Hare Hare Ram Hare Ram Ram Hare Ram Krishna Hare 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 Krishna Krishna Hare Hare Krishna, Ram Hare Krishna, Hare Krishna, Hare Ram Hare Hare Ram Krishna Ram Hare Krishna Krishna Hare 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 Krishna, Ram Hare Hare Ram Krishna, Ram Krishna Ram Krishna, Hare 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 Krishna Ram, Krishna Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Ram Hare Krishna Krishna, Hare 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 Krishna Ram, Hare Hare Krishna Ram, Krishna Ram Ram, Krishna Hare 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 Ram Hare Krishna, Ram Ram Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Ram, Ram Hare Ram, Krishna Hare Krishna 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 Hare Hare Krishna, Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Ram Hare Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare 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 Krishna Krishna Hare Hare Ram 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 Hare Hare Ram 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 Hare Krishna Hare Ram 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 Hare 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 Krishna Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram Ram Hare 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 Krishna Hare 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 Ram Hare Ram
Ram Ram Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna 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 Hare Hare
Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Hare Ram Hare Ram Ram Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Ram Hare Ram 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 Hare Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Ram Hare Ram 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Ram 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 Hare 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 Krishna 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 Hare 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 Ram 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 Hare Krishna Hare Krishna Ram Ram Hare Krishna Hare Krishna Hare Hare Krishna Krishna Mataji. Hare Ram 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 Ram. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय. हरे कृष्णा மோகன சுந்தரம் பிரபு வேற இன்னொரு சுந்தரம் சண்முக சுந்தரம் பிரபு ரெண்டு பிரபு இருக்கீங்களா பேரு மோகன சுந்தரம் சண்முக சுந்தரம் பிரபு நீங்களா ஓட் போட்டுட்டீங்களா தேங்க்யூ பிரபு தேங்க்யூ பூஜா ஸ்ரீ மாதாஜி நீங்க அது போடணும் மாதாஜி. போடுங்க மாதாஜி சர்வீஸ் பண்ணுங்க வீட்டுல இருந்தபடி எதை நம்ம செய்யறோம் குமுதா குமுதா ரவி மாதாஜி நீங்க போடுங்க மாதாஜி நீங்களா போடுங்க நான் எதிர்பார்க்க கண்டிப்பா போடுங்க சொல்லிட்டேன் மாதாஜி கிட்ட நான் பண்டிகை வந்துடுறேன் படிக்கங்க ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சந்தோஷம் கத்துக்கிறது நாங்க கத்து கொடுக்க போறது எல்லாமே உங்களுக்குதான். நானும் உங்களை மாதிரிதான் கத்துக்கிட்டு வந்தேன் நானும் உங்களை மாதிரிதான் நானும் படிச்சுட்டு வந்தேன் நீங்க பேச்சு கேட்கிற மாதிரி நான் எனக்கு மேல உங்க பேச்சு கேட்டு வந்தேன் நல்லதுதான் நான் கேட்டுக்கலாம் ஓகே முடிச்சுக்கலாமா ஹரே கிருஷ்ணா முடிச்சுக்கலாங்களா ஹரே கிருஷ்ணா மாதாஜி முடிச்சுக்கலாங்க பஞ்சா கல்பத்திர பைசா கிருபா சிந்த பைய வச்சா பைதான பாவனை போய் வைஷ்ணவி போய் நமோ நமக की जय नामाचार्य दास की जय जगत गुरु श्री प्रभुपाद की जय गुरु महाराज जय बोल गीताय गौरव हरे हरे बोल பண்ணிக்கலாமாமா ஹரே கிருஷ்ணா மாதா ஹரே கிருஷ்ணா டவுட் எதுனா இருக்குதாமா உங்களுக்கு டவுட் எதுனா இருந்தா சொல்லுங்க போறவங்க போலாம் ஏன்னா நைட்டு 10 மணிக்கு மேல ஆகுது இருக்கிறவங்க டவுட் இருக்கா என் பண்ணிக்கலாமா சொல்லுங்க மாதாஜி சொன்னாங்க என்னம்மா மாதாஜி சொல்லுங்க பூஜா ஸ்ரீ மாதாஜி கேட்டீங்க ஆமா பூஜா ஸ்ரீ மாதாஜி கேட்டேன் சேர்றாங்களே பூஜா ஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி போலிங்ல ஓட் போட்டுறேன் தேங்க்யூமா தேங்க்யூ வெரி மச்மா பகவான் நல்லா உங்களுக்குள்ள நல்ல பரமாத்மா உங்களுடைய பாவ விளைவுகள்லாம் கண்டிப்பா இது சும்மா வந்து இங்க உட்கார முடியாதுமா பாவ விளைவுகள்லாம் போனதான் நம்மகிட்ட வர முடியுமா இல்லாட்டி வர முடியாதுமா இப்ப வந்தவங்க எல்லாம் போறாங்கன்னா அவங்க வருவாங்க கண்டிப்பா ஒரு தடவை கேட்டாங்க இல்லைங்களா அவங்க இதயத்துல பரமாத்மா இருக்காங்க இப்ப போனவங்க எல்லாம் கண்டிப்பா அட்டன் பண்ணுவாங்க ஏன்னா இன்னும் ஒரு இதை 4 தடவை கேட்கதான் அது கொஞ்சம் மனசுல ஏறும் அதுவும் இல்லாத இந்த செந்தில் பிரபு நீங்க ஓட்டு போட்டீங்களா ஹரே கிருஷ்ணா இல்ல எப்படி மேம் மாதாஜி எப்படி மேம் மாதாஜி எனக்கு தெரியல மேம் மாதாஜி பண்றதே போல்லியே இல்ல இருக்குமே பபிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா போல் போட்டுருக்கோம் மாதாஜி எஸ்ன்னு அதுல கிளிக் பண்ணணும் அவ்வளவுதான் மாதாஜி அதுதான் போட்டுக்காங்க நான் பார்த்த பாருங்க பிரபு கொஞ்சம் நேத்து பாருங்க உங்க வாட்ஸ்அப்ல இந்த ஜனவரி 1 அந்த இன்னைக்குதான் மாதாஜி போட்டிருக்கேன் இன்னைக்கு மதியம் போட்டிருக்கேன் சாரி இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பார்த்து போடணுங்களா மாதாஜி
எஸ் பிரபு. அந்த எஸ்ங்கிறது டச் பண்ணுங்க. எஸ்ங்கிறது மேல எஸ் வருது, கீழே நோ வருது. எஸ் டச் பண்ணுங்க பிரபு. ஓகே ஓகே மாதாஜி. இந்த மாதிரி 1 hour நீங்க வந்துட்டு சர்வீஸ் பண்ணுங்க பிரபு. சர்வீஸ் பண்ணிட்டு நீங்களும் இந்த மாதிரி நீங்களாம் எங்களோட மிச்சமா வரணும், மேல வரணும். வந்து எல்லாருக்கும் இதே மாதிரி கண்டிப்பா மாதாஜி, உங்களோட ஆசீர்வாதத்தோட கண்டிப்பா மாதாஜி. பகவான் என்ன சொல்றாரு? என்னை பற்றி எடுத்து இருப்பவனே எனக்கு பிரியமானவன் சொல்றாரு பகவான். என்னுடைய நண்பன் சொல்றாரு. நம்மளாம் பகவானுக்கு நண்பன் ஆகலாம், அவர் நண்பனா ஏத்துக்கலாம், சகாவா. சரிங்க மாதாஜி. பகவான் மாதாஜி எனக்கு கொஞ்சம் படிக்க வராது மாதாஜி, அதனாலதான் படிக்க வரல மாதாஜி. பிரபு படிக்க வந்துடும் பிரபு. பிரபு இது என்னோட சுய இது நான் சொல்றேன். லைவ் ஆகல இல்ல மாதாஜி, இது லைவ் முடிஞ்சிச்சு இல்லீங்களா? லைவ்ல தான் மாதாஜி இருக்கு. நீங்க தான் மாதாஜி அதுக்கு க்ளோஸ் பண்ணனும் லைவ. க்ளோஸ் பண்ண எப்படி க்ளோஸ் பண்றது? நான் எண்ட் பண்ணிரதா? நீங்க தான் மாதாஜி ஹோஸ்டா இருக்கீங்க. இருங்க, ஜேசன் பிரபு இருப்பாரு, நான் அவரை ஹோஸ்ட் பண்றேன். பார்ட்டிசிபேட் கிளிக் பண்ணிட்டு ஜிஎஸ்என் பிரபு ஹோஸ்ட் குமுதவரி. யாருக்கு இதுல நீங்க என் பண்ண தெரியும் சொல்லுங்க, அவங்க நான் ஹோஸ்ட் பண்றேன். குமுதா மாதாஜி, அமராவதி, பபிதா மாதாஜி உங்களுக்கு தெரியுமா? இல்ல மாதாஜி, நேத்து கூட எனக்கு வரல. நான் வெறுமனே லீவ் பண்ண அப்படியே கட் ஆயிடுச்சு மாதாஜி. நீங்களும் போகும்போது லீவ் பண்ணிடுங்க, அத்தோட கட் ஆயிடும் மாதாஜி. லீவ் பண்ணிட்டுங்களா? லீவ் பண்ணிடலாமா? நேத்து அப்படிதான் மாதாஜி பண்ணோம். ஓகே, எங்க வருது பாக்குறேன். हरे कृष्णा पुनीत, कैसा एंड करना, कैसे एंड करना है? कॉल एंड करना है आपको। हाँ, प्रोग्राम लाइव फुल एंड कर दिया, परवाह नहीं। एंड मीटिंग मीटिंग இல்ல, लाइव है अभी, वो लाइव। आपको मीटिंग एंड करना है। ஆமா, மீட்டிங் முடிச்சுக்கலாமா?